ओम नमो भगवते वासुदेवाय। नारायणं नमस्कृत्यं नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। नष्टप्रायेषु बदरेषु नित्यं भागवत सेवयां भगवत्य उत्तमश्लोके भक्तिर्भवति नैस्तिकी। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा माह्यं तदा स्वापदान्तिकम्। हे कृष्णा करुण सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாரும் நம்ம இப்போ பிரபுபத பிரணத்தியோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணலாம். नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. जय राधा गोविंद राधे जय गौरनिताय
गौरनिताय जय गौरनिताय जय प्रभुपदा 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 जय प्रभुपदा नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா हरे कृष्णा माताजी எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா மாதாஜி ஹரே கிருஷ்ணா படிக்கிறது நேரம் இருந்தா ஒதுக்குங்க மாதாஜி எஸ் கண்டிப்பா கண்டிப்பா நீங்க கையை உயர்த்தணும் பிரபு அப்பதான் எனக்கு வந்து அங்க தெரியும் யாரு கையை உயர்த்திருக்காங்களோ அது ஃபர்ஸ்ட் யார் உயர்த்தினாங்களோ அதுக்கு பிரகாரம் கொடுத்துருவேன் ஸோ நீங்க கையை உயர்த்துங்க அப்ப கண்டிப்பா மாதாஜி எனக்கு கையும் உயர்த்த தெரியாது மாதாஜி நான் இன்னைக்கு படிக்கவா மாதாஜி சரி நீங்களே படிங்க ஃபர்ஸ்ட் நீங்க ஆன பிறகு ஜானகிராமன் பிரபு படிக்கட்டும் தேங்க்யூ மாதாஜி மூன்றாவது ஸ்லோகம் இல்லையா நம்ம ஆமா மாதாஜி பதம் 3 சோ இந்த நான்காவது இது படிக்கிறோம் நம்ம இதுல வந்து தத் அனுஜாத நம்ம ஓம் தத் சத் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 17th சாப்டர்ல நம்ம படிச்சிருப்போம் இல்லையா ஓம் தத் சத் சோ தத் என்பது பூரணம் அதாவது எல்லாம் வல்ல இறைவன் அனுஜாத அதாவது அவருக்கு எப்படி செயல்படணும்னு நினைக்கிறாரோ அதற்கேற்றவாறு அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய பக்குவம் வந்து பக்தர்களுக்கு உண்டு த பர்மிஷன் ஸோ டு யூட்டிலைஸ் த டிவோட்டீஸ் ஆஸ் பர் இஸ் விஷ் அப்படிங்கிறது தான் அந்த தத் அனுஜாத என்பதனுடைய விளக்கம் ஆக்சுவலி ஸோ வித்தவுட் அதாவது இந்த இடத்துல வந்து பகவான் அவருடைய உறவினர்கள் இல்லையா எது வம்சத்தினர் மற்றும் போஜ வம்சத்தினருடைய அழிவை பற்றி நாம் இங்க பார்க்கின்றோம் ஸோ அந்த மது அருந்துறது என்பது இந்த சத்திரிய இதுல வந்து தர்மத்துல வந்து எப்பயாவது ஒரு முறை வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒன்று அந்த சந்தர்ப்பத்தை வந்து பகவான் உபயோகப்படுத்தி அவர்களுடைய அழிவையும் வந்து அதற்கு வந்து பர்மிஷன் அவரும் கொடுக்கின்றார் ஏனென்றால் அவர்களும் வந்து அவர் மேலும் எந்த இடத்துல இருந்து வந்தாங்களோ அந்த இடத்துக்கு போய் சேர வேண்டும் இல்லையா சோ தங்களுடைய அவர் இந்த பிரபஞ்சத்தில் வரும் பொழுது அவருடைய படை அதாவது பாத்தீங்கன்னா பாரஃப்ளேனியா அப்படின்னு சொல்லுவாங்க சோ அவருடைய சகாக்களையும் இந்த பிரபஞ்சத்தில் அழைத்து வருகின்றார் மீண்டும் அவர் செல்லும் பொழுது அவர்களையும் சேர்த்து அவர் அழைத்து கொண்டு செல்கின்றார் சோ இதுதான் நாம புரிந்து கொள்ள வேண்டிய ஒன்று இது எல்லாமே அவருடைய ஏற்பாடுதான் அதற்கும் வந்து பகவானுடைய பர்மிஷன் அவர் என்ன நினைக்கிறார் அதை செய்வதற்கு வந்து அதாவது தூய பக்தர்களாயிருப்பவர்கள் வந்து அதை வந்து ஏற்றுக்கொள்கிறார்கள் அதுதான் தத் இவ்வாறாக தத் அனுஜாதா என்ற சொல்லால் சுட்டி காட்டுவது போல அவர்களும் பகவானின் சொற்படி நடந்தனர் பர்மிஷன் இல்லையா சோ அவர் வந்து தங்களை எவ்வாறு உபயோகப்படுத்துவதற்கும் வந்து அவர்கள் எந்த தடையுமே விதிக்கவில்லை சோ பர்மிஷன் கிராண்டட் அப்படிங்கிற அந்த இதுலதான் அவர்கள் செயல்பட்டார்கள் சோ நாம அந்த தத் அனுஜாத என்ற வார்த்தை இந்த இடத்துல வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டா சொல்லப்பட்டு இருக்கின்றது இல்லையா தத் என்றால் நமக்கு தெரியும் வந்து பகவானை தான் குறிக்கின்றது பூரணம் என்பதுதான் அதன் பொருள் சோ பூரணமாக இருப்பவர் வந்து எல்லாம் வல்ல இறைவன் இல்லையா சோ அதனால்தான் தத் அனுஜாத அவருக்கு எவ்வாறு விருப்பமோ அதற்கேற்றவாறு செயல்படுவதை வந்து அவர்கள் வந்து ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிறத வந்து நாம் இந்த இடத்துல பார்க்க வேண்டும் மேலும் 4வது பதத்துல பகவான் ஸ்வதாத்ம அதாவது தன்னுடைய சுய ஆத்ம அவருடைய இதுல இருந்து மாயையா கதிம் தாம் அவலோக்கிய சரஸ்வதீம் உபஸ்பிருஷ்ய விருக்ஷமூலம்
உபாஷ்விஷத், அதாவது சரஸ்வதி நதி வந்து நமக்கு வெளியில தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா? சோ அவள் வந்து பூமிக்கடியிலேயே பாயக்கூடியவள். அந்த இடத்துல சங்கமம் ஆகக்கூடிய அந்த இடத்துல பத்தி தான் இந்த இடத்துல சொல்லுகின்றார்கள். பகவான் பரம புருஷர் ஸ்வ ஆத்ம மாயையா, அவரது அந்தரங்க சக்தியால், ஸ்வ ஆத்மா அவருடைய ஆத்மா, மாயையா அப்படின்னா அது அந்தரங்க சக்தியால் ஆனது இல்லையா? பகிரங்க சக்தி என்பது அவருடைய வெளிப்புற ஆற்றல். ஆனால் அவர் உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து அந்தரங்க சக்தியானது. கதிம் முடிவை தாம் அந்த அவலோக்கிய முன்னறிந்து அவர் முன்னாடியே அதை பற்றி உணர்ந்து கிருஷ்ணர் சரஸ்வதி நதி உபஸ்பிருஷ்யக ஆசமனம் செய்த பின் விருக்ஷ மூலம் ஒரு மரத்தடியில் உபாஸ்வித அமர்ந்தார். சோ இந்த ஏற்பாட்டை செய்துவிட்ட அவர் சரஸ்வதி நதிக்கரை ஓரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஆலமரத்தின் கீழே தான் வந்து உட்கார்ந்தார் என்பது இந்த இடத்துல வந்து சொல்லப்படுகின்றது. சோ இவ்வாறாக தமது அந்தரங்க சக்தியால் தமது குடும்பத்தின் முடிவை முன்னறிந்த பகவான் சரஸ்வதி நதிக்கரைக்கு சென்று ஆசனம் செய்து ஒரு மடத்தடியில் வந்து அமர்ந்தார். சோ அவரது அவதார நோக்கம் நிறைவேறியதும் யாதவர்களையும் போஜர்களையும் அவதரித்த தேவர்கள் அவரவர்கள் உலகங்களுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று பகவான் விரும்பியதால் மேற்பட்ட யாதவ மற்றும் போஜர்களின் எல்லா செயல்களும் பகவானின் அந்தரங்க சக்தியால் நிறைவேற்றப்பட்டன. இது வந்து யோக மாயையினால் வந்து இத்தகைய செயல் என்பது நிறைவேற்றப்பட்டது. தமது புத்திரர்களாகவும் பேரன்களாகவும் இருந்த அவர்கள் அனைவருமே பகவான் படிக்கல மாதாஜி. கரெக்ட். கலாவதி மாதாஜி நீங்க வாசிக்கிறேன் நீங்க இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. கலாவதி மாதாஜி படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. பகவான் ஸ்வாத்மா மாயாய கதிம் தாம் அவலோக்கிய சக சரஸ்வதிம் உபஸ்பிருஷ்ய விருஷ்ய மூலம் உபாவிஷத். பகவான் பரமபுருஷ ஸ்வ ஆத்ம மாயாய அவரது அந்தரங்க சக்தியால் கதிம் முடிவை தாம் அந்த அவலோக்கிய முன்னறிந்து அவர் கிருஷ்ணர் சரஸ்வதி நதி உபஸ்பிருஷ்ய ஆசமனம் செய்த பின் விருஷ மூலம் ஒரு மரத்தடியில் உபாவிஷத் அமர்ந்தார். மொழிபெயர்ப்பு: இவ்வாறாக தமது அந்தரங்க சக்தியினால் தமது குடும்பத்தின் முடிவை முன்னறிந்த பகவான் கிருஷ்ணர் சரஸ்வதி நதிக்கரைக்கு சென்று ஆசமனம் செய்து ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். பொருளுரை: தமது அவதார நோக்கம் நிறைவேறியதும் யாதவர்களாகவும் போதகர்களாகவும் அவதரித்த தேவர்கள் அவரவர் உலகங்களுக்கு திரும்பி செல்ல வேண்டும் என்று பகவான் விரும்பியதால் மேற்குறிப்பிட்ட யாதவ மற்றும் போதர்களின் எல்லா செயல்களும் பகவானின் அந்தரங்க சக்தியினால் நிறைவேற்றப்பட்டன. தமது புத்திரர்களாகவும் பேரன்களாகவும் இருந்த அவர்கள் அனைவருக்கும் பகவான் தமது தந்தை பாசத்தினால் முழு பாதுகாப்பை அளித்து வந்தார். பகவானின் முன்னிலையில் அவர்களால் எப்படி அழிவடைய முடியும் என்பது இப்பதத்தில் தெளிவுபடுத்தப்படுகிறது. அனைத்தும் பகவானாலேயே ஸ்வாத்ம மாயாய செய்யப்பட்டன. பகவானின் குடும்ப அங்கத்தினர்கள் அவரது அம்சங்களின் அம்சங்களாகவோ அல்லது ஸ்வர்க லோகங்களை சேர்ந்த தேவர்களாகவோ இருந்தனர். எனவே அவர்களை அவரவர் உலகிற்கு அனுப்பும் முன்பாக பகவான் அவர்களை பிரபாச தீர்த்தத்திற்கு அனுப்பினார். அங்கு அவர்கள் புண்ணியங்களை செய்து பூரண திருப்தி ஏற்படும் வரை உண்டு அருந்தி மகிழ்ந்தனர். பிறகு அவரவர் உலகிற்கு அவர்களை அனுப்புவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்றன. இதனால் சக்தி வாய்ந்த யதுவம்சம் உலகிலிருந்து மறைந்து விட்டது என்பதை மற்றவர்களாலும் அறிந்து கொள்ள முடியும். முந்தைய பதத்தில் எல்லா செயல்களும் ஒவ்வொன்றாக பகவானால் ஏற்பாடு செய்யப்பட்டவையே என்ற பொருளை குறிக்கும் அனுஞாத என்னும் சொல் முக்கியமானதாகும். பகவானின் இக்குறிப்பிட்ட லீலைகள் அவரது பௌதீக அல்லது புற சக்தியிலிருந்து தோன்றியவை அல்ல, அவரது அந்தரங்க சக்தியிலிருந்து தோன்றியவையாகும். எனவே இத்தகைய ஒரு லீலை நித்தியமானது என்பதால் யாதவர்களும் போஜர்களும் குதிபோதையினால் சாதாரண ஒரு சகோதர யுத்தத்தில் மரணம் அடைந்தனர் என்று ஒருவர் முடிவு செய்ய கூடாது. இவற்றை மந்திர
வித்தைகள் என்று ஜீவ கோஸ்வாமி கூறுகிறார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது மிஸ்டிக் யோகம், யோகத்தினால் இந்த செயல்கள் செய்யப்பட்டது என்று இந்த இடத்துல சொல்லப்படுகின்றது. சோ அந்த யோகம் பகவானுடைய அந்தரங்க சக்தியிலிருந்து வந்தது என்பதை நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். தமது அவதார நோக்கம் நிறைவேறியதும் யாதவர்களாகவும் போஜனர்களாகவும் அவதரித்த தேவர்கள், அதாவது அவங்க எந்தெந்த இடத்திலிருந்து வந்தாங்களோ, வைகுண்டத்திலிருந்து வந்திருக்கலாம் இல்லையா, பகவானோட வந்தாங்கன்னாக்கா எல்லாருமே வந்து ஒரே இடத்துல இருந்து வந்தவங்களா கூட இருக்க மாட்டாங்க. அவங்களுடைய வேண்டுதல் இருக்கும், பகவானோட வந்து ஒரு கம்பேனியனா இருக்கணும், இப்படி எல்லாம் வந்து நிறைய பிரார்த்தனைகள் செய்யறவங்க எல்லாம் இருக்காங்க இல்லையா. அப்படிப்பட்டவர்கள் எந்தெந்த லோகத்தில் இருக்கின்றார்களோ அவர்கள் வந்து பகவான் இந்த பிரபஞ்சத்தில் வந்து அவதரிக்கும் பொழுது அவர்களும் அவதரிக்கிறார்கள். சோ அவர்களுடைய வந்த நோக்கம் முடிந்த பிறகு மீண்டும் அவர்களுடைய இருப்பிடத்திற்கே அவர்கள் வந்து திரும்பி செல்ல வேண்டிய காலகட்டம். அதைதான், அந்த ஏற்பாடை தான் பகவான் வந்து செய்திருக்கின்றார் இந்த இடத்துல. அவர்களை எல்லாம் பிரபாச அந்த தீர்த்தத்தில் வந்து ஒன்று சேரும்படி, ஒன்று கூடும்படி செய்து அவர்கள் வந்து வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் அவர்கள் செய்ய வேண்டிய அந்த கைங்கரியங்கள் எல்லாம் செய்ய வைத்து அதாவது பிராமணர்களுக்கு எல்லாம் வந்து தட்சணை இதெல்லாம் வழங்கி அவர்களை நமஸ்கரித்து உணவு அதாவது அறுசுவை உணவை படைத்து அவர்களுக்கு பிறகு அவர்களுடைய பர்மிஷனோட தான் வந்து அவர்கள் இந்த மீதம் இருக்கக்கூடிய அந்த பிரசாதத்தை வந்து ஸ்வீகரித்தார்கள். சோ மது அருந்துவது என்பது சத்திரிய தர்மத்தினுடைய, அதாவது சில காலங்களில் அவர்கள் செய்ய வேண்டியது இருக்கின்றது. அதை பகவான் உபயோகப்படுத்தி அவர்களுடைய அழிவுக்கான மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுத்தார். இது எல்லாம் அவருடைய ஏற்பாடுதான், அவருடைய அந்தரங்க சக்தியால் வந்து படைக்கப்பட்டிருக்கின்றது. ஸ்வ ஆத்ம மாயையா அப்படின்னு ரொம்ப அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கின்றது இங்கே. ஸ்வா என்றால் தன்னுடைய, இங்க வந்து பகவானுடைய ஆத்ம, அவருடைய ஆத்ம மாயையா, தன்னுடைய ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய, அதாவது அந்தரங்க சக்தி யோக மாயையினால் வந்து இத்தகைய செயல்கள் எல்லாம் பகவான் வந்து ஏற்பாடு செய்தார் என்பது ரொம்ப அற்புதமாக இந்த இடத்துல பதத்துல வந்து விளக்கப்பட்டுள்ளது. சோ தன்னுடைய புத்திரர்களாகவும் பேரன்களாகவும் இருந்த அவர்கள் அனைவருமே பகவான் தமது தந்தை பாசத்தினால் முழு பாதுகாப்பை அளித்து வந்தார். பகவானின் முன்னிலையில் அவர்கள் எப்படி அழிவடைய முடியும் என்பது இப்பதத்தில் தெளிவுபடுத்தப்படுகின்றது. என்று அனைத்தும் பகவானாலேயே செய்யப்பட்டது. பகவானின் குடும்ப அங்கத்தினர்கள் அவரது அம்சங்களின் அம்சங்களாகவோ இல்லையா, அவருடைய அம்சமாகவும், அதாவது ஸ்வரூபம் என்று சொல்றேன், ஸ்வரூப லட்சணம் இல்லையா, சோ அவருடைய அம்சங்களாகவோ மற்றும் ஸ்வர்கலோகங்கள் சேர்ந்த தேவர்களாகவோ, மேலும் அவர்கள் உலகிற்கு அனுப்பும் முன்பாக பகவான் அவர்களை பிரபாச தீர்த்தத்திற்கு அனுப்பி வைத்தார் இல்லையா. அங்கு அவர்கள் புண்ணியங்கள் செய்து, புண்ணிய காரியங்கள் எல்லாம் செய்து தேவர்களும் மகிழ்கின்றனர் இல்லையா. பூரண திருப்தி ஏற்படும் வரை உண்டு அருந்தி மகிழ்ந்தனர். பிறகு உலகிற்கு அவர்களை அனுப்புவதற்கு ஏற்பாடுகள் நடைபெற்றன. இதனால் சக்தி வாய்ந்த யதுவம்சம் உலகிலிருந்து மறைந்து விட்டது என்று மற்றவர்களால் அறிந்து கொள்ள முடியும். எஸ், அந்த காலகட்டத்தில் இருந்தவர்கள் வந்து அழிந்தார்கள் என்பது பற்றி ஒரு அறிவிப்பாக தான் இது நிகழ்ச்சி ஏற்பாடு. ஆனால் அவர்கள் இன்னும் அவர்களுடைய வம்சத்தினர் வேறு சிலர் எல்லாருமே, அதாவது சிறு பிள்ளைகள் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, அது இன்னும் வரக்கூடிய ஜெனரேஷன்ஸ் வந்து இருக்கும். ஆனா அந்த ஜெனரேஷன் வந்து எவ்வாறு வந்து அந்த போர் முனையில வந்து மகாபாரத போரில் வந்து பிற வம்சத்தினர்கள் எல்லாம் எவ்வாறு மடிந்தார்களோ அது போல இவர்களும் வந்து மரணத்தை வந்து ஸ்வீகரித்தனர். சோ இந்த இடத்துல வந்து எல்லா செயல்களும் ஒவ்வொன்றாக பகவானால் ஏற்பாடு செய்யப்பட்டவையே என்ற பொருளை குறிப்பது அவருடைய ஏற்பாடுதான். அவருடைய அதாவது இஷ்டத்திற்கு வந்து அவர் வந்து செயல்படக்கூடிய அந்த இது வந்து அவருக்கு உண்டு. அவருடைய உத்தரவின்றி இந்த பிரபஞ்சத்தில் எதுவுமே நடக்கிறது கிடையாது என்பதை, அக்கார்டிங் டு ஹிஸ் வில் ஒன்லி எவ்ரி ஆக்ஷன் இஸ் பெர்ஃபார்ம்டு இல்லையா. சோ அவருடைய விருப்பமின்றி இந்த இடத்துல ஒரு செயலும் வந்து செய்யப்பட முடியாது. சோ அதனால் இவர்களுடைய அழிவும் வந்து அவருடைய ஏற்பாடு தான் என்பதை வந்து விளக்கக்கூடிய அந்த பதம் தான் அனுஞாதக என்னும் சொல் முக்கியமானதாகும். பகவானின் குறிப்பிட்ட லீலைகளை அவரது பௌதிக அல்லது புறசக்தியிலிருந்து தோன்றுபவை கிடையாது. சிலது எல்லாமே பௌதிகத்திலிருந்து நம்ம நோக்கவே முடியாது, எல்லாமே ஆன்மீகத்திலிருந்து தான் வரும். ஏனென்றால் எந்த ஆற்றலை கொண்டு அதை அவர் செயலாற்றுகின்றாரை பொறுத்து அது பௌதிகமா இல்லை வந்து ஆன்மீகமா என்பதை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த பேரழிவு என்பது யதுவம்சத்தினுடைய அழிவும் வந்து அவருடைய யோகமாயினால். ஏனென்றால் அவர்கள் ஆல்ரெடி வந்து மேல் உலகங்களில் இருந்தவர்கள். சோ அந்த இடத்திற்கே மீண்டும் செல்வதற்கான மார்க்கத்தை அவர் ஏற்படுத்தி கொண்டார். சோ எனவே இத்தகைய லீலை நித்தியமானதும் என்பதால் யாதவர்களும்
போஜர்களும் குடிபோதையினால் சாதாரண ஒரு சகோதர யுத்தத்தில் மரணமடைந்தனர் என்று ஒருவர் முடிவு செய்து விடக்கூடாது. இதெல்லாம் அவருடைய ஏற்பாடு. இவற்றை மந்திர வித்தைகள் என்று சில ஜீவ கோஸ்வாமி என்று கூறுகின்றார். அவர் இதை மிஸ்டிக் யோகம் என்று அவர் அறிவிக்கின்றார். அமானுஷ்யமான இந்த சக்திகளால் பகவான் செய்த லீலைகளை அதாவது மந்திர லீலைகள் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. நெக்ஸ்ட் பதம் ஜானகிராமன் பிரபு வாசிங்க. அகம் சோக்தோ பகவதா பிரபன்னார்த்தி ஹரேனஹ பதரீம் த்வம் பிரியாஹீத ஹீதி ஸ்வகுலம் சஞ்சி ஹீர்ணசுனா. எஸ் வாசிங்க மாதா, வாசிங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அகம்சா உக்த பகவதா பிரபன்ன ஆர்த்தி அரேனா பதரீம் தவம் தவம் பிரஹாகி இது சுவ சுவ சஞ்சி ஹர்ஷி சஞ்சி ஈர்ஷனா. அகம் நான், சா மேலும், உக்த அறிவிக்கப்பட்டேன், பகவதா பரமபுருஷரால், பிரபன்னா சரணடைந்தவர்களின், ஆர்தி அரேனா துன்பங்களை போக்குவரான அவரால், உண்மையில், பதரீம் பத்ரிக ஆசிரமத்திற்கு தவம் நீ பிரயாகி போக வேண்டும். இது இவ்வாறாக சுவகுலம் அவரது சொந்த குடும்பம், சஞ்சி ஈர்ஷனா அழிக்க விரும்பியவர். மொழிபெயர்ப்பு: தம்மிடம் சரண் அடைந்தவர்களின் துன்பங்களை பகவான் அழித்து விடுகிறார். எனவே தம் குடும்பத்தை அழித்துவிட விரும்பிய அவர் பத்ரிகாசிரமத்திற்கு சென்று விடும்படி முன்பே என்னிடம் கூறினார். பொருளுரை: உத்தவர் துவாரகையில் இருந்த பொழுது பகவானின் மறைவையும் யதுவம்சத்தின் அழிவையும் தொடர்ந்து வரப்போகும் துன்பங்களிலிருந்து விலகி இருக்கும்படி அவர் எச்சரிக்கப்பட்டார். பத்ரிகாசிரமத்திற்கு செல்லும்படி அவர் அறிவுறுத்தப்பட்டார். ஏனெனில் அங்கு நரநாராயணன் பக்தருடன் அவரால் சகவாசம் கொள்ள முடியும் என்பதுடன் பக்தி பொங்கும் அந்த சகவாசத்தின் மூலமாக பகவானின் நாமங்களை பாடுவதிலும் கேட்பதிலும் மற்றும் அறிவையும் துறவையும் பெறுவதிலும் உள்ள அவரது ஆவல் அதிகரிக்கக்கூடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அசோசியேஷன் இல்லையா, இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அசோசியேஷனுடைய மேன்மையை பற்றி நாம் இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். நாம யாரிடத்தில் அதிகமாக அதாவது ரிலேஷன்ஷிப் பில்டப் பண்றோமோ அவர்களுடைய சுபாவம் நமக்கு கண்டிப்பா வரும். ஸோ நம்மளையே அறியாமல் அதை நாம கண்டிப்பாக பெறுவோம். அதனால்தான் டிவோட்டி அசோசியேஷன் தான் நாம இந்த பக்தி பாதையில முன்னேறத்துக்கான மார்க்கம் நமக்கு எப்பொழுதுமே கிடைக்கும். ஸோ வி ஆல்வேஸ் ஷுட் பி இன் த அசோசியேஷன் இல்லையா. பிரசாதம் ஒரு பக்கம் ஸ்வீகரித்தாலும் ஒரு புறம் அசோசியேஷன். நாம எந்த இடத்துலயாவது பிளாக் ஆயிட்டோம்னாக்கா அதுக்கு அந்த டிவோட்டியும் நமக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. எனக்கு இப்படிப்பட்ட சங்கடமா இருக்கு, என்னால இந்த பயிற்சியில முன்னேறவில்லை என்று நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கொள்ளும் பொழுது அப்போ இன்னொருத்தர் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு அவரும் வழி நடத்துவார் இல்லையா. அதனால எப்பவுமே டிவோட்டி அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அகம் சோக்தோ பகவதா பிரபன்னார்த்திஹி ஹரேனஹ பதரீம் த்வம் பிரயாஹீதி ஸ்வகுலம் சஞ்சி ஹீர்ஷுனாக. அதாவது அகம் நான், சா மேலும், உக்த அறிவிக்கப்பட்டேன், பகவதா பரமபுருஷரால், பிரபன்ன சரணடைந்தவர்களின், ஆர்த்தி ஹரேன துன்பங்களை போக்குபவரான அவரால், உண்மையில், பதரீம் பத்ரிகாசிரமத்திற்கு, துவம் நீ பிரயாகி போக வேண்டும். இது இவ்வாறாக, ஸ்வகுலம் அவரது சொந்த குடும்பம், சஞ்சி ஹீர்ஷுனாக அழிக்க விரும்பியவர். ஸோ இந்த ஏற்பாட்டை செய்து கொண்டிருக்கும் பொழுதே இங்க உத்தவருக்கு பகவான் அறிவுறுத்துகின்றார். நீ பத்ரிகாசிரம் செல், இங்க இருக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு அறிவுரை வழங்கப்படுகின்றது. யாருக்கு? உத்தவருக்கு. தம்மிடம் சரணடைந்தவர்களின் துன்பங்களை பகவான் அழித்து விடுகின்றார். எஸ், இந்த வரி ரொம்ப நம்ம மனசுல ஆழமா பதிய வைக்கணும். நாமளும் அவரிடத்தில் முழுமையாக சரணடைவதற்கான மார்க்கம் எது அப்படிங்கிறத தேடணும்.
தேடுதல் என்பது மிக மிக முக்கியம். உணருதல் என்பது தேடுவதின் பலன் நமக்கு உணரக்கூடிய மார்க்கம் நமக்கு கிடைக்கும். சோ பகவானை பற்றி நம்ம உணரக்கூடிய மார்க்கம் கிடைக்கும் பொழுதுதான் நம்மளால் அவரிடத்தில் முழுமையாக சமர்ப்பித்து கொள்ள வேண்டும். ஒருவர் முழுமையாக பகவானிடத்தில் சமர்ப்பித்து கொண்டால் இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் இன்பம் உருவதற்கோ துன்பம் உருவதற்கோ எந்த விதமான செயலுமே கிடையாது. அது இன்ப நிலையாக இருக்கட்டும் துன்ப நிலையாக இருக்கட்டும் ஒன்று போல ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை அந்த உயிர்வாழி பெறுகின்றான். எனவே தம் குடும்பத்தை அழித்துவிட விரும்பிய அவர் பத்ரிகாசிரமத்திற்கு சென்று விடும்படி முன்பே என்னிடம் கூறினார் அப்படின்னு சொல்லிட்டு இங்க உத்தவர் சொல்கின்றார். சோ உத்தவர் துவாரகையில் இருந்த பொழுது பகவானின் மறைவையும் யதுவம்சத்தின் அழிவையும் தொடர்ந்து வரப்போகும் துன்பங்களிலிருந்து விலகி இருக்கும்படி பகவான் அவர் எச்சரிக்கப்பட்டார். பகவான் அவருக்கு சொல்லியிருக்கார், நீ இதுல இருந்து தூரமாக விலகு, நீ இங்க இருக்கக்கூடிய பேரழிவுல நீ கலந்து கொள்ள வேண்டாம், மேலும் என்னுடைய மறைவை பற்றியும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கும் பொழுது நீ அதை கண்டு நீ அஞ்ச வேண்டாம். ஏன்னா பகவான் நம்மளை விட்டு போயிட்டா நமக்கு யார் இருக்காங்கன்ற அந்த ஃபீலிங் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு உணர்வு எல்லாம் உனக்கு தேவையில்லை. நீ நேராக பத்ரிகாசிரமத்துக்கு செல். அங்கே தாமங்கள் நாராயணன் பக்தர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்களுடைய சகவாசத்தில் நீ பக்தியில திளை. சோ அதுவே உனக்கு பக்தியை பெருக்கும் பொழுது அவரிடத்தில் சேர்வதற்கான மார்க்கத்தை உத்தவர் கிடைக்க பெறுவார் அப்படிங்கிற அந்த அட்வைஸ் ஆல்ரெடி உத்தவருக்கு பகவான் சொல்லிட்டு போயிருக்காரு ஆக்சுவலி. சோ பகவான் மறைவையும் யதுவம்சத்தின் அழிவையும் தொடர்ந்து வரப்போகும் துன்பங்களிலிருந்து விலகி இருக்கும்படி உத்தவருக்கு அறிவுறுத்தப்பட்டார் ஆக்சுவலி. பத்ரிகாசிரமத்திற்கு செல்லும்படி அவர் அறிவுறுத்தப்பட்டார். ஏனெனில் அங்கு நரநாராயணனின் பக்தர்களுடன் அவரால் சகவாசம் செய்து கொள்ள முடியும். சோ பக்தர்களுடைய சவகாசம் நமக்கு பக்தி பாதைக்கு மேலும் உத்தமமான ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். பக்தி பொங்கும் அந்த சகவாசம் மூலம் பகவானின் நாமங்களை பாடுவதிலும் இல்லையா, நாம சங்கீர்த்தனங்கள் செய்வதிலும் சவணம் பண்ணுவதிலும் இல்லையா, கேட்பதிலும் மற்றும் அறிவையும் துறவையும் பெறுவதிலும் இல்லையா, அதனால பெறக்கூடிய ஞானத்தையும் மற்றும் துறவரம் என்பது தான் இந்த பௌதிக செயல்களிலிருந்து எவ்வாறு சுலபமாக துறக்க முடியும். சூலம் மற்றும் சூஷ்மம் பிசிக்கலி செய்யக்கூடிய ஆக்டிவிட்டிஸ்லயும் சரி, மனதளவில் கூட நம்ம பிசிக்கலி நம்ம ஆக்டிவிட்டி செய்யாம நம்ம பக்தி கூட பண்ணிட்டு இருப்போம். ஆனா மென்டலி நம்ம அந்த பக்தி மீது நம்ம மனசை லயிக்கணும். அப்பதான் நாம செய்யக்கூடிய நாம ஜபங்கள் பூர்ணத்துவம் பெறும். சோ இந்த சூக்ஷ்ம உடலை நாம நம்ம அந்த பக்தி பாதைக்கு இழுத்து செல்வதற்கான அந்த கட்டுப்பாடு என்பதை நாம ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். மனசை ஒருநிலைப்படுத்தணும். மேலும் புலன்கள் அதற்கேற்றவாறு அட்ஜஸ்ட் ஆகணும் இல்லையா, புத்தியை அதற்கேற்றவாறு செயல்பட வைத்தோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நாம் செய்யக்கூடிய பக்தி செயல் பூரணத்துவம் அடையும். சோ அந்த செயலில் நீ ஈடுபடு அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல பகவான் யாருக்கு அறிவுறுத்திருக்கின்றார், அதாவது புத்தவருக்கு அறிவுறுத்திருக்கின்றார். எஸ், நெக்ஸ்ட் கயல்விழி மாதாஜி நீங்க வாசிக்கலாம். ததாபி தத் அபிப்ரேதம் ஜானன் அகம் அரிந்தமஹ பிருஷ்டதோ அன்வகமம் பர்த்துஹு பாத விஸ்லேஷனாஷனம் ஷமஹ. எஸ், வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. ததாபி தத் அபிப்ரேதம் ஜானன் அகம் அரிந்தம பிரசோத நகாமம் பர்த்துக பாத விஸ்லேஷனாஷமஹ. ததா அபி இருப்பினும் தத் அபிப்ரேதம் அவரது ஆசையை ஜானன் அறிந்தும் அகம் நான் அறிம் தம் எதிரிகளை அடக்குபவரே விபுலர் பிரஷ்டர பின்னால் அன்பகமம் பின்தொடர்ந்தேன். பர்து எஜமானரின் பாத விஸ்லேஷன அவரது தாமரை பாதங்களில் பிரிவை அசம முடியாததால் மொழிபெயர்ப்பு அறிந்தமரே விபுரரே வம்சத்தை அழித்துவிட போகும் பகவானின் விருப்பத்தை நான் அறிந்திருந்த போதிலும் அவருடைய தாமரை பாதங்களின் பிரிவை தாங்கி கொள்வது எனக்கு சாத்தியமல்ல என்பதால் அவரை பின்தொடர்ந்து சென்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பகவானுடைய பிரிவை தன்னால் ஏற்றுக்கொள்ள இயலாது என்ற அந்த அறிவுறுத்தல் கிடைச்ச பிறகு கூட உத்தவர் பகவானுடைய தாமரை பாதங்களை தொடர்ந்து சென்றார் என்று விளக்கக்கூடிய ஸ்லோகம் தான் இது. ததாபி தத் அபிப்ரேதம் ஜானன் அகம் அரிந்தமஹ பிருஷ்டதோ அன்வகமம் பர்த்துஹு பாத விஸ்லேஷனாஷமஹ. அதாவது அவருடைய திருப்பாதங்கள் அதை விலகி இருக்க முடியாது.
அப்படிங்கிற ஒரு உணர்வு வந்து விதுரருக்கு சாரி உத்தவருக்கு ஏற்பட்டது. இது நம்ம கூட பக்தியில இருக்கும் பொழுது பகவானை விட்டு நம்மளால பிரிய முடியாது இல்லையா? மனதளவிலே வந்து சதா சர்வகாலம் அவருடைய நாமங்கள், அவருடைய நினைவுகள் என்பது நமக்கு ஓடிண்டே தான் இருக்கும். எதன் மீது நம்ம மனதை லயிக்கின்றோமோ அதன் மீது நம்மளுடைய ஓட்டம் என்பது இருக்கும். சோ பக்தியில நாம நிலை பெறும் பொழுது சதா சர்வகாலம் ஹிருதயத்தில் வந்து பகவானை பற்றிய எண்ணங்களை நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துட்டு வர முடியும். இவங்க எல்லாம் பிசிக்கலியே அவர் இருந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவர்கள் இல்லையா? சோ பிசிக்கலியே இருந்தப்போ அவரால் வந்து அவருடைய பிரிவை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இல்லை. அதனால பகவான் இவ்வாறு நீ வந்து பத்ரிகாசிரமுக்கு செல்லணும்ன்ற அறிவுரை வழங்கிய பொழுது கூட அவர் அதை ஏற்காமல் பகவானின் திருப்பாதங்களையே வந்து தொடர்ந்து சென்றார் இந்த உத்தவர் என்பது விளக்குகின்றார் இந்த ஸ்லோகத்தில். சோ ததாபி இருப்பினும் தத் அபிப்ரேதம் அவரது ஆசையை அபிப்பிராயம் என்று சொல்கிறோம் இல்லையா? அவருடைய ஆசை. சோ இந்த மாதிரிதான் இப்படிதான் போகணும்னு நினைக்கிறோம். ஜானன் அறிந்தும் அகம் இங்க வந்து உத்தவர், நான் என்பது உத்தவரை குறிக்கின்றது. ஹரிதம் எதிரிகளை அடக்குபவரே, அதாவது விதுரரே. சோ பிருஷ்டத பின்னால், அன்வகமம் அதாவது பின்தொடர்ந்தேன். பர்த்து எஜமானரின் பாத விஸ்லேஷனக அவரது தாமரை பாதங்களின் பிரிவை, அதாவது அதை பிரிந்திருக்க அவருக்கு வந்து முடியாது என்று சொல்ல அந்த மனது வருகின்றது. அசமக முடியாததால். சோ அதாவது விதுரரே, அதாவது வம்சத்தை அழித்துவிட போகும் அந்த யோசனையில் ஏற்பாடுகளை செய்த பகவான் விருப்பத்தை நான் அறிந்திருந்த போதிலும், அதாவது யார் அறிந்திருந்தார்? உத்தவர் அறிந்திருந்தார். அவருடைய தாமரை பாதங்களின் பிரிவை தாங்கிக் கொள்வது எனக்கு சாத்தியமல்ல என்பதால், சோ எப்பவுமே அவரோடையே இருந்த அந்த அசோசியேட் ஆகி இருந்ததால இப்போ அவர் நம்மை விட்டு பிரிய போகின்றார் என்பதை கண்டிப்பாக அவரால் ஏற்றுக்கொள்ள முடியல. பௌதீகத்திலேயே நாம இப்படிதான் இருக்கும் இல்லையா? தென் வாட் அபவுட் ஆன்மீகத்தை பற்றி சொல்வதற்கு எதுவுமே கிடையாது இல்லையா? பௌதீகத்திலேயே நம்மளால வந்து நம்முடைய குடும்பத்தை விட்டு நம்மளால பிரிந்திருக்க முடியாது. சோ அவ்வளவு அசோசியேஷன் வச்சிருக்கோம். ஒருத்தருக்கு ஒண்ணுன்னா நம்மளால கருணையை உள்ளம் கொண்ட நமக்கு வந்து அவங்களை வந்து தாங்குவது என்பது தான் நம்மளுடைய அதாவது கடமையாக இருக்கும். அங்கே அன்பு இருப்பதால் வந்து அத்தகைய செயல்களில் நாம ஈடுபடுவோம். அப்படி இருக்கும் பொழுது இங்கே தெய்வீகமான இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து இன்னும் எவ்வளவு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும் இல்லையா? சோ அது அதாவது நம்ம ஆன்மீகத்தின் தரப்பில் எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்கலாம், ஆன்மீகத்தின் தரப்பில் ஆசைகளை வளர்த்து கொள்ளலாம். அதுதான் நம்ம மெயினா செய்ய வேண்டியது. ஆனால் நம்ம பௌதிகத்திலேயே நம்ம லயித்து கொண்டிருப்பதால் ஆன்மீகத்தின் தரப்பில் நாம வந்து திரும்பி பார்ப்பது மிக சிரமமாக இருக்கின்றது. ஆனால் இங்கே உத்தவர் வந்து அந்த ஹையஸ்ட் டேஸை வந்து உணர்ந்தவர். அதனால வந்து பகவானின் பிரிவை அவரால் எதிர்கொள்ள முடியாததால் பகவானையே பின்தொடர்ந்து சென்றதாக இந்த பதத்தில் வந்து எடுத்துரைக்கப்படுகின்றது. எஸ் லலிதா கண்ணன் மாதாஜி நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. அத்ராக்ஷகம் ஏகம் ஆசீனம் விஷ்ணிவன் தைததம் பதீம் ஸ்ரீநிகேதம் சரஸ்வத்யாம் கிருதகேதம் அகேதனம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்ராக்ஷமேகமாசீனம் விசின்வன் தைதம் பதிம் ஸ்ரீநிகேதம் சரஸ்வத்யாம் கிருதகேதமகேதனம். அத்ராக்ஷம் நான் கண்டேன், ஏகம் தனியாக, ஆசீனம் அமர்ந்திருப்பதை, விசின்வன் ஆழ்ந்த சிந்தனையுடன், தைதம் இரட்சகர், பதிம் தலைவர், ஸ்ரீ நிகேதம் ஸ்ரீதேவியின் அடைக்கலமான, சரஸ்வத்யாம் சரஸ்வதி நதிக்கரையில், கிருதகேதம் புகலிடம் கொண்டு, அகேதனம் புகலிடம் இல்லாதிருந்தார். மொழிபெயர்ப்பு. இவ்வாறு பின்தொடர்ந்து சென்ற நான் எனது ராட்சகரும் தலைவரும் ஸ்ரீதேவியின் புகலிடமுமான அவர் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சரஸ்வதி நதிக்கரையை புகலிடமாக கொண்டு ஆழ்ந்த சிந்தனையுடன் தனியாக அமர்ந்திருப்பதை கண்டேன். பொருளுரை. துறவு வாழ்வை ஏற்றிருப்பவர்கள் மரத்தடியில் புகலிடம் கொள்வது பழக்கம். புகலிடம் இல்லாதவர்கள் புகலிடம் கொள்வதை போன்ற நிலையில் பகவான் இருப்பதை உத்தவர் கண்டார். பகவான் அனைத்திற்கும் உரிமையாளர் என்பதால் எல்லா இடங்களும் அவருக்கு புகலிடமாகவும் எல்லா இடங்களுக்கும் அவரே புகலிடமாகவும் விளங்குகிறார். ஜட ஆன்மீக பிரபஞ்சங்கள் அவராலேயே பராமரிக்கப்படுகின்றன என்பதால் அவரே அனைத்திற்கும் புகலிடமாவார். எனவே
புகலிடம் இல்லாத துறவிகளைப் போல் அவர் புகலிடம் கொண்டதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எஸ், இந்த பிரபஞ்சங்களே அவர் இஸ் த ப்ரொப்ரேட்டர், அவர்தான் இந்த பிரபஞ்சங்களுக்கு உரிமையாளர் இல்லையா? அப்படி இருக்கும் பட்சத்தில் அவரின்றி இந்த உலகத்தில் எதுவும் கிடையாது. மேலும் அனைத்திற்கும் உரிமையாளர் அவர். அதனால எந்த இடத்துல இருந்தாலும் அனைத்தும் அவர்தான் என்பதை பற்றி நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இந்த ஸ்லோகத்தை மீண்டும் அத்ராக்ஷம் ஏகம் ஆசீனம் விஷின்னவன் தைதம் பதிம் ஸ்ரீநிகேதம் சரஸ்வத்யாம் கிருதகேஷம் அகேதனம். அத்ராக்ஷம், அதாவது இதை ராக்ஷம் கண்டார். யாரு? உத்தவர் கண்டார். ஏகம், தனியாக, பகவான் தனியாக, ஆசனம் அதாவது ஆசீனம் அமர்ந்திருப்பதை, விஷின்வன் ஆழ்ந்த சிந்தனையுடன் இல்லையா? இன்னும் அவர் கிளம்ப வேண்டிய டைம் காலகட்டம் வந்தது. தைதம் ரக்ஷகர், பதிம் தலைவர், ஸ்ரீநிகேதம் ஸ்ரீதேவியின் அடைக்கலமான, சரஸ்வத்யாம் சரஸ்வதி நதிக்கரையில், கிருதகேதம் புகலிடம் கொண்டு, அகேதனம் புகலிடம் இல்லாதது இருந்ததால். அதாவது அதாவது இனிமே இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது நிஜமாவே நம்ம ஒரு புகலிடத்தில் இருந்தாலும் அது நமக்கு புகலிடம் கிடையாது இல்லையா? செல்லக்கூடிய பாதை, நாம இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்கின்றோம். ஒரு சாதாரண பௌதீக கண்ணோட்டத்தில் பார்க்கும் பொழுதே நமக்கு இப்படி தெரிகின்றது. இந்த சிருஷ்டியை படைத்தவர் பகவானாக இருந்தாலுமே அவர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லக்கூடிய மார்க்கத்தை அவர் ஏற்படுத்தி கொண்ட போது அவருடைய உன்னதமான இருப்பதற்கு திரும்பி செல்கின்றார் பகவான். சோ இந்த டெம்பரரி விசிட்டை அவர் முடிச்சாச்சு. அவர் மீண்டும் அந்த நித்தியமான உடலோடையே இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவர் செல்ல போகின்றார். சோ அதனால் அவர் ஆழ்ந்த சிந்தனையில் ஆழ்ந்திருந்தார் என்பது இந்த இடத்துல இந்த பதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. அகேதனம், தன்னுடைய குடும்பம் அந்த அரண்மனையெல்லாம் விட்டுட்டு வந்தார். அதுதான் அவர் இருந்த புகலிடம் இல்லையா? அவர் இருந்த வாழ்ந்த இடம். ஆனால் அதையெல்லாம் விட்டு அவர் ஒரு மரத்தடியின் கீழே உட்கார்ந்திருக்கின்றார் என்று இந்த பதத்தில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். அழகான விளக்க உரைகள் நம்ம இப்ப வாசிக்கிறது எல்லாமே அவருடைய கருணையால் நாம் இதை அவர் எவ்வாறு எடுத்துரைத்திருக்கின்றாரோ அவ்வாறே அதை நாம் புரிந்து கொள்வதற்கு அவருடைய கருணைக்காக நாம யாசிப்போமாக. இவ்வாறு பின்தொடர்ந்து சென்ற நான் எனது இரட்சகரும் தலைவரும் ஸ்ரீதேவியின் புகலிடமான அவர், அதாவது பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், சரஸ்வதி நதியை புகலிடமாக கொண்டு ஆழ்ந்த சிந்தனையுடன் தனியாக அமர்ந்திருப்பதை நான் கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உத்தவர் இந்த இடத்துல விதுரரிடம் எடுத்துரைக்கின்றார். துறவு வாழ்வை ஏற்றிருப்பவர்கள் மரத்தடியில் புகலிடம் கொள்வது வழக்கம் இல்லையா? ஒரு மரத்தின் கீழே மிக உயர்வாகவோ தாழ்வாகவோ இல்லாத ஒரு ஆசனத்தை அதாவது அமைப்பார். தர்பை புல் மேல மான் தோல் மேல அமர்ந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே இந்த உடலை ஸ்ட்ரெயிட்டா இது பண்ணி உட்கார்ந்து தியான பயிற்சிகளில் ஈடுபடுவார்கள். சோ அதுல அவர்கள் பக்குவம் அடையும் பொழுது பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டு அவர்கள் அரூபத்தின் மீது அவருடைய பக்தி இருந்தால் பகவானுடைய அந்த திரு உருவத்தில் சென்று இணைந்து விடுகின்றார்கள். இல்லை, தோன்றக்கூடிய உருவம்தான் பகவான் என்னும் பொழுது அவருடைய வைகுண்டம் கோலோகத்தில் வாழ்ந்து பகவானுக்கு நித்திய காரியங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நித்திய சேவைகளை செய்வதற்காக அவர்கள் தங்களை அந்த நிலைக்கு இட்டு செல்கிறார்கள். சோ இந்த இடத்துல இப்ப அந்த சிமிலர் சிச்சுவேஷன்ல தான் பகவான் உட்கார்ந்திருக்கின்றார் என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. புகலிடம் இல்லாதவர்கள் புகலிடம் கொள்வதை போன்ற நிலையில் பகவான் இருப்பதை உத்தவர் கண்டார். சோ அதாவது எல்லாவற்றையும் விட்டு அழிவை நோக்கி சென்றிருக்கின்றார்கள் இல்லையா? யது வம்சத்தினரும் போஜ வம்சத்தினரும். சோ மீண்டும் அவரும் அந்த இடத்திலிருந்து அவரும் வெளியேறினார். எல்லாரும் வாழ்ந்துட்டு இடத்தை விட்டு அவரும் வெளியேறினார். சோ வெளியே நம்ம வாழ்ந்துட்டே இருக்கக்கூடிய இடத்தை விட்டு நம்ம வெளியில இருந்தா அது கண்டிப்பா நமக்கு புகலிடம் கிடையாது. அது எந்த இடமா இருந்தாலுமே அதே போன்ற நிலைதான் இந்த இடத்துல பகவானுடைய நிலையும் நாம பார்க்கின்றோம். சோ பகவான் இருப்பதை உத்தவர் கண்டார். பகவான் அனைத்திற்குமே உரிமையானவர் என்பதால் எல்லா இடங்களிலும் அவருக்கு புகலிடமாகவும் எல்லா இடங்களிலும் அவரே புகலிடமாகவும் விளங்குகிறார். அழகான விளக்குவரை. எல்லா இடங்களிலுமே அவருக்கு தான் சொந்தம். இப்ப எனக்குன்னு சொந்தமா இருக்கிற இடத்துல நான் எப்படி வேண்டுமென்றாலும் இருக்க முடியும் இல்லையா? சோ அதே பிறர் வீட்டில் நான் ஐ நீட் டு பி அக்செப்டன்ஸ். அவங்க எப்படி இருக்காங்களோ அதற்கேற்றவாறு நான் அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கணும். பகவான் இந்த பிரபஞ்ச சிருஷ்டியை படைத்த அவரே இல்லையா? சோ அனைத்தும் அவருதான் என்பது எல்லா இடங்களுமே அவருக்கு புகலிடம் தான். மேலும் அவரே அனைவருக்கும் புகலிடம் கூட இல்லையா? அவருடைய திருப்பாதங்கள் தான் நமக்கு தஞ்சம். இட் இஸ் த ஷெல்டர் அப்படின்றதையும் நாம படிச்சுட்டே வரும்.
சோ எல்லா இடங்களுக்கும் அவரே புகலிடமாகவும் விளங்குகிறார். ஜட ஆன்மீக பிரபஞ்சங்கள் அவராலேயே பராமரிக்கப்படுகின்றன இல்லையா? அதாவது பரா அண்ட் அப்பரா பிரகிருதி இரண்டையுமே அவர்தான் பரிபாலிக்கின்றார். அவரே அனைத்திற்கும் புகலிடமாவார். சோ அனைத்திற்கும் தஞ்சம் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். எனவே புகலிடம் இல்லாத துறவிகளைப் போல் அங்கு நமக்கு காட்சி அளிக்கலாம். ஏனென்றால் நாம் எல்லா பௌதீக கண்ணோட்டத்தோட பார்க்கும். பகவான் அரண்மனையிலே வாழ்ந்தவர் இப்போ ஒரு மரத்தடியின் கீழே உட்கார்ந்து இருக்கின்றார். அது அவருக்கு சொந்தமானதல்ல என்று நாம் நினைப்போம். உண்மையிலே அனைத்திற்கும் உரிமையாளராக இருப்பது அவர் ஒருத்தர் தான் இந்த பிரபஞ்சத்தில் இல்லையா? அவர் புகலிடம் கொண்டதில் ஆச்சரியப்படுவதற்கு எதுவுமே கிடையாது. ஏனென்றால் அனைத்துமே அவருக்கு உட்பட்டது. ஆனால் அவர் எங்க வேண்டும் என்றாலும் அவர் புகலிடமாக ஏற்றுக்கொள்ள முடியும். பதம் 7 ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஸ்வயாமாவதாதம் விரஜம் பிரசாந்தாருண லோச்சனம் தோர்பிர் சதுபிர் விதிதம் பீத கௌஷாம்பரணேஷஹ. எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஷியாமா அவதாம் விரஜம் பிரசாந்தாருண லோச்சனம் தோர்பிர் சதுர்பிர் விதிதம் பீத கௌஷம்பாய ரேஷ்னசா. ஷயாபா அவதாம் கருமை நிறம் கொண்ட அழகுடன் விளங்கிய, விரஜம் தூய நற்குணத்தில் உருவான, பிரசாந்தா அமைதியான, அருணா சிவந்த, லோச்சனம் கண்கள், தோர்பி கரங்களால், சதுர்பி 4 விதிதம் அறிந்து கொண்டதால், பீத மஞ்சள், கௌஷ பட்டாலான, அம்பரேன ஆடைகளுடன் மேலும். மொழிபெயர்ப்பு. பகவானின் உடல் கருமை நிறம் கொண்டது என்ற போதிலும் அது நித்தியத்தன்மையும் பூரண ஆனந்தமும் அறிவும் கொண்டு மிகவும் அழகாக விளங்கியது. அவரது சாந்தமான கண்கள் உதய சூரியனை போல் சிவந்து காணப்பட்டன. அவரது 4 கரங்களில் வெவ்வேறு சின்னங்களை ஏந்தி இருந்ததையும் மஞ்சள் நிற பட்டாடையை அவர் அணிந்திருந்ததையும் கண்டு அவர்தான் பரமபுருஷர் என்பதை உடனேயே என்னால் அறிந்து கொள்ள முடிந்தது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பகவானுடைய ரூபத்தை பற்றி இந்த இடத்துல உத்தவர் விளக்குகின்றார் இல்லையா? கருமை நிறம் கொண்டு அவர் கருமை நிறம் கொண்டிருந்த போதிலும், சோ இது நம்ம நன்னா புரிஞ்சுக்கணும். ஒருவருடைய தெய்வாம்சம் புரிந்த குவாலிட்டிஸ் உடலில் இருக்குமானால் அவர்களுடைய தேஜஸ்ல நம்ம அதை கண்டிப்பா புரிந்து கொள்ளலாம். சோ ஹி இஸ் த ஹையஸ்ட் இல்லையா? அதுலயும் அவர்தான் இந்த டிவைன் குவாலிட்டிஸ்லயே அவர் தான் ஹையஸ்ட். அவரிடமிருந்து தான் அந்த டிவைன் குவாலிட்டிஸே நமக்கு எல்லாமே கிடைக்க பெறுகின்றோம் இல்லையா? சோ எல்லாமே நம்மளால பெற முடியாது. ஏதோ பார்ஷியலா நம்மளால முடிஞ்சது வரைக்கும் நம்ம அந்த பக்குவத்தை எடுத்துட்டு வரோம். சோ அதற்கு நம்மிடத்தில் அதாவது தூய்மையான ஆத்ம நிலையை நாம் கொள்ளும் பொழுது நம்முடைய அகத்தில் கண்டிப்பாக அந்த அதாவது பிரகாசத்தை மற்றவர்களும் பார்க்க முடியும். சோ ரிஷி முனிகள் மற்றும் குரு ஆச்சாரியா அவர்களுடைய உடலில் எல்லாமே இந்த தேஜஸை நம்ம கண்டிப்பா பார்க்கலாம். சோ அதே மாதிரிதான் பகவானுடைய தேஜஸை பற்றி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கின்றது. ஸ்வயாமா வாதாதம் விரஜம் பிரசாந்தாருண லோச்சனம் தோர்பிர் சதுர்பிர் விதிதம் பீதஹ கௌஷாம்பரணேச்சஹ. அதாவது ஷியாம அவதாதாம் அப்படின்னா ஷியாம சுந்தர் அப்படின்றோம் இல்லையா? அந்த கார்மேக வண்ணத்தை கொண்டவர் எம்பெருமான் அப்படின்றத இந்த இடத்துல பார்க்கின்றோம். கருமை நிறம் கொண்ட அழகுடன் விளங்கிய இல்லையா? பகவான் அந்த கருமை நிறம், சில பேரு அதாவது I think we can see that opulence also. நான் இப்ப கூட நம்ம யாராவது கொஞ்சம் கருப்பா இருந்தா கூட ரொம்ப பார்க்கறதுக்கு கலையா இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி பகவான் கார்மேகமாக இருக்கக்கூடிய அந்த வண்ணத்தை கொண்டிருந்தாலும் அவர் பார்ப்பதற்கு மிகவும் பிரகாசமாகவும் பேரொளி பெற்றவராகவும் இல்லையா அழகாகவும் திகழ்ந்தார். சோ அது நித்திய தன்மையும் பூரண ஆனந்தம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அதாவது அப்சல்யூட் பூரணமான ஆனந்தத்தையும் அறிவையும் கொண்டது சச்சிதானந்த நிலையை பற்றி இந்த இடத்துல விளக்குகிறார்கள். உண்மை நித்தியமானது, நித்தியமான தன்மைதான் நமக்கு உண்மை என்று எடுத்துரைக்கின்றது இல்லையா? சத் சித் ஆனந்தம். சோ அந்த உடலில் சத் என்பது அவருடைய ரூபம் உண்மையானது இல்லையா?
மேலும் சித் என்பது ஞானம் பெற்றது, ஆனந்தம் என்பது பேரானந்தத்தை பெற்றது. மிகவும் அழகாக இந்த மூன்றையும் பெற்றவர்கள் கண்டிப்பாக பார்ப்பதற்கு, அதாவது மிகவும் அழகாக இருப்பதற்கான தோற்றத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அவரது சாந்தமான கண்கள், அதாவது கருணை உள்ளம் கருணையோடு இருக்கக்கூடிய அவர்களுடைய கண்கள் காலையில் உதயமாகும் அந்த சூரியனுடைய பிரகாசம், அதாவது உதிக்கும் பொழுது நீங்க பாக்கணும், அதாவது செகப்பா இருக்கும் அந்த சூரியன் கூட இல்லையா, அவ்வளவு ஒளி இருக்காது. ஆனா நம்மளால அந்த சூரிய வட்டத்தை ரொம்ப அழகா பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு கலர் அவருடைய கண்கள் போல சிவந்து காணப்பட்டன. அவரது 4 கரங்களில் வெவ்வேறு சின்னங்களை ஏந்தி இருப்பதையும் இல்லையா, அதாவது 4 கரங்கள்ல சங்கு, சக்கரம், கதை மற்றும் தாமரை, இந்த 4ஐயும் அவர் ஏற்றிருந்தார். மஞ்சள் நிற, எப்பொழுதுமே அவர் மஞ்சள் நிற பட்டாடை அவர் அணிந்திருப்பார் இல்லையா, அவருக்கு மஞ்சள் தான் பிடித்த வண்ணம் அந்த ஆடை. சோ அவர் அதை அணிந்திருப்பதையும் கண்டு அவர்தான் பரமபுருஷர் என்பதை உடனே யாரால சொல்ல முடிந்தது, அதாவது உத்தவரால புரிந்து கொள்ள முடிந்தது, அறிந்து கொள்ள முடிந்தது. எஸ் கீதா மாதாஜி, நெக்ஸ்ட் ஸ்லோகம் வாசிங்க. வாம ஊராவ அதிஸ்திரிய ரீத்யா தக்ஷிணாங்கிரி சரோருஹம் அபாஸ்ரிதார்த்த பகாஸ்வத்தம் அக்ருஷம் தியக்த விப்பலம். எஸ் வாசிங்க மாதாஜி. வாம உராவாத சித்யா தஷ்ணங்யா சரோருகம் அபத்ரித்ராதாம் சாத்வதம் அத்ருதம் இத்யக்தா விபத்தம் விப்பலம். மொழிபெயர்ப்பு. பகவான் தமது வலதுதான் பகவான் தமது வலது தாமரை பாதத்தை இடது தொடையின் மீது பொருந்தியவாறு ஒரு இளம் அரசு மரத்தின் மீது சாய்ந்தபடி அதற்கடியில் ஓய்வாக அமர்ந்திருந்தார். அந்நிலையில் இருந்தவர் இல்லற சுகபோகங்களான எல்லாம் துறந்து விட்டவராக இருந்த போதிலும் மிகவும் ஆனந்தமாக காணப்பட்டார். பொருளுரை. சீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரின் கருத்துப்படி இளமரச மரத்தடியில் சாய்ந்தவர் பகவான் அமர்ந்திருந்து அமர்ந்திருந்த காட்சி அர்த்த புஷ்ப உள்ளதாகும். அரச மரம் அஸ்வத்தம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அச்சமயம் அம்மரம் விரைவில் பட்டு போகாமல் பல்லாண்டு காலம் தொடர்ந்து வாழ்கிறது. பௌதிக மூலப்பொருள்களான மண், நீர், நெருப்பு, காற்று மற்றும் ஆகாயம் ஆகியவை இவ்வைந்தும் பகவானின் பாதங்களும் அவற்றின் சக்திகள் ஆகும். இக்குறிப்பிட்ட பிரபஞ்சம்தான் மற்ற அனைத்திலும் மிக சிறியது என்பதால் அந்த மரம் சிறியது அல்லது ஒரு குழந்தை என்று அழைக்கப்படுகிறது. இத்தெக்தா பிப்பலம் என்னும் சொல் பகவான் இப்பொழுது இக்குறிப்பிட்ட சிறிது பிரபஞ்சத்தின் அவருடைய லீலைகளை முடித்துக் கொண்டு விட்டார் என்பதை சுட்டிக்காட்டுகிறது. ஆனால் பகவான் நித்திய ஆனந்தமும் பூர்ணமும் உடையவர் என்பதால் இப்பிரபஞ்சத்தில் இருந்து அவர் பிரிந்து செல்வதற்கும் வேறொரு பிரபஞ்சத்தை அவர் ஏற்றுக்கொள்வதாகவும் அவற்றை பொறுத்தவரை எவ்வித வேறுபாடும் இல்லை. சூரியன் ஒரே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட கிரகத்தில் உதிப்பதையும் வேறொரு இடத்தில் மறைவதையும் போலவே பகவானும் இப்பொழுது இக்குறிப்பிட்ட பிரபஞ்சத்தை விட்டு வெளியேறி வேறொன்றிற்கு செல்ல தயாராக இருந்தார். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வாம ஊராவ அதிஸ்திரியத்ய தக்ஷிணாங்கரி சரோருஹம் அபாஸ்ரிதார்த்த பகாஸ்வத்தம் அக்ருஷம் தியக்த விப்பலம். வாம ஊராவ, இடது தொடையின், அதாவது மீது, தனது இடது தொடையின் மீது, அதிஸ்திரித்ய வைத்து, தக்ஷிண அங்கரி சரோருகம் வலது தாமரை பாதத்தை, அபாஸ்ரித சாய்ந்து ஓய்வெடுக்கும், அற்பக இளம், அஸ்வதம் அரசமரம், அஸ்வத் கட்டை என்று சொல்வார். அஸ்வதம் என்றாலே சமஸ்கிருத வார்த்தை, அது நம்ம அரச மரத்தை குறிக்கின்றது. அக்ருஷம் ஆனந்தமாக, தெக்த துறந்ததால், விப்பலம் இல்லற சுகபோகங்களை. அதாவது பகவான் பகவானுடைய சொரூபம் அரசமரம் ஆலமரம் இரண்டும் அவருடைய சொரூபம் என்று நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா. ஆலமரம் இந்த பௌதிக வாழ்க்கை நெறியை உணர்த்துவதாகும். அது அதாவது பிம்பமாக தான் இந்த பௌதிக உலகத்தில் நாம் காண்கின்றோம், தலைகீழான இன்வெர்டட் இல்லையா. சோ உண்மையான ஆலமரம்
எந்த இடத்துல இருக்கு? வைகுண்டம் கோலோகத்தில் இருப்பதாக நம்ம புருஷோத்தம யோகத்துல நம்ம படிக்கிறோம். அரசமரமும் ஆலமரமும் ஒரே பொட்டானிக்கல் ஃபேமிலி. அதனால்தான் இரண்டிலுமே வந்து பகவானுடைய நிலையை நம்ம காண்கின்றோம். சோ அரச மரத்தை நம்ம சுற்றுகின்றோம் இன்றைக்கு கூட, இல்லையா? அங்கே எம்பெருமானை தான் நம்ம சுற்றுகின்றோம் என்பதை நாம புரிந்து கொள்ள. அந்த அரச மரத்துல வந்து லக்ஷ்மி தாயார் இருக்கார், சிவன் இருக்கிறார், அதாவது கந்தர்வர்கள், இவர்கள் எல்லாருமே அந்த அரச மரத்தில் குடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று சொல்லப்படுகின்றது வேத சாஸ்திரங்கள் ரெஃபரன்ஸ் பிரகாரம். அதனால அரச மரம் என்பது பகவானுடைய சுரூபம், ஒன் ஆஃப் த விபூதிஸ் அப்படிங்கிறதையும் நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ அந்த இடத்துல வந்து அங்கரி சரோருகம், அவரது தாமரை, வலது தாமரை பாது, அதாவது ரைட் லெக் எடுத்து லெஃப்ட் லெக் மேல வந்து வைக்கிறார். அபாசித சாய்ந்து ஓய்வெடுக்கும் அற்பக இளம் அஸ்வதம், அதாவது இளம், அதாவது பழைய மரம் கிடையாது, அப்பதான் வந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு மரம். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இளமையான அந்த அரச மரத்தின் கீழ் அக்ருஷம் ஆனந்தமாக, அதாவது எல்லாம் தன்னுடைய குடும்பத்தினர்கள் எல்லாம் தத்தம் வீடுகளுக்கு செல்வதற்கான ஏற்பாட்டை செய்த பிறகு அவரும் வந்து அந்த இடத்துல ஆனந்தத்தோடு உட்கார்ந்து இருக்கக்கூடிய நிலையை வந்து யார் காண்கின்றார்? அதாவது உத்தவர் காண்கின்றார். துறந்ததால், சோ அதாவது ஹையஸ்ட் ரெனன்சியேஷன் ஆல்சோ நம்ம பகவான் தான். பகவான் என்ற சொல்லுக்கு கூட அதுதான் அர்த்தம், இல்லையா? எல்லா 6 விதமான வைபவங்கள் ஜென்ரலா இருக்கக்கூடியதுல வந்து அவர் தான் ஹையஸ்ட். எல்லாத்தையுமே நம்மளால துறக்க முடியாது. எல்லாத்தையும் திறந்துடுறோம் நம்ம சொல்லுறோம், ஆனா ஏதோ ஒண்ணுக்கு மேல நம்ம எங்கேயா ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் அந்த டைவர்ஷன் வந்துருது, இல்லையா நமக்கு? ஆனா பகவானுக்கு அப்படி கிடையாது. எஸ், இஸ் ஆல். தன்னுடைய உறவினர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு 16,108 மனைவிமார்கள். சோ அவருடைய பிள்ளைகளே பாத்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் 10 பேர் அப்படின்னும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவர்களே ஒரு குடும்பமே வந்து எத்தனையோ லட்சங்கள் அல்லது கோடி கணக்குல வரக்கூடிய உயிர், அதாவது அந்த பிள்ளைகள், அவங்களுடைய பேரன், இப்படி பாத்தீங்கன்னாக்கா கோடி கணக்குல இருக்கக்கூடிய குடும்பத்தை சேர்ந்தவர் தான் பகவான். சோ அத்தனை பேருமே வந்து அவரவர்களுடைய இடங்களுக்கு திருப்பி அனுப்பிட்ட பிறகு அவரும் தன்னுடைய இடத்திற்கு சேர்வதற்கான அந்த நிலையில் வந்து உட்கார்ந்தார். சோ அவருடைய அவதாரத்தின் நோக்கம் முடிந்தது என்று அவருக்கு புரிந்தது, இல்லையா? சோ அதனால இந்த பிரபஞ்சத்தை விட்டு அவர் செல்ல வேண்டும் என்றதற்காக ஆயத்தமாக அந்த பேரானந்த நிலையில் வந்து அவர் வந்து உட்கார்ந்திருந்தார், அந்த இடத்துல ஓய்வெடுத்திருந்தார் என்பதை இங்க வந்து உத்தவர் வந்து காண்கின்றார். சோ பகவான் தமது வலது தாமரை பாதத்தை இடது தொடையின் மீது பொருத்தியவாறு ஓர் இளம் அரச மரத்தின் மீது சாய்ந்தபடி அதற்கடியில் ஓய்வாக அமர்ந்திருந்தார். அந்நிலையில் இருந்த அவர் இல்லற சுகபோகங்களை எல்லாம் துறந்து விட்டவராக இருந்த போதிலும் மிகவும் ஆனந்தமாக காணப்பட்டார், இல்லையா? யாருக்குமே தம்முடைய கடமைகள் என்று முடித்த பிறகு நமக்கு ஒரு நிறைவு வரும், இல்லையா? அதே நிறைவு தான் பகவானிடத்திலும் நாம் இந்த இடத்துல பார்க்கின்றோம். அவர் ஆற்ற வேண்டிய கடமைகள் எதுவுமே கிடையாது, இருந்தாலும் இந்த பிரபஞ்சத்தை அவர் இயக்கி கொண்டிருக்கின்றார். அவர் செயல்படாமல் போனால் அவரை பின்பற்றி நாமளும் செயலற்றவர்களாக ஆகிவிடுவோம் என்பதற்கு அவரே தான் ஒரு முன் உதாரணமாக இருப்பதாக பகவத்கீதையில் வந்து எடுத்துரைக்கின்றார், இல்லையா? சோ அதனால எல்லாவற்றையும் துறந்து விட்டவராக இருந்த போதிலும் கூட வந்து மிகவும் ஆனந்தமாக காணப்பட்டார் என்று இந்த பதத்தில் வந்து நாம புரிந்து கொள்கின்றோம். ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரார், அதாவது நம்ம பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூராருடைய தந்தை, இல்லையா? சோ அவருடைய கருத்துப்படி இந்த இடத்துல என்ன விளக்க உரை பிரபுபாதர் சொல்ல வருகின்றார் என்றால், இளம் அரச மரத்தடியில் சாய்ந்தவாறு பகவான் அமர்ந்திருந்த காட்சி அர்த்த புஷ்டி உள்ளதாகும் என்று சொல்கின்றார். அதற்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா மீனிங், அர்த்த என்றால் அதாவது மீனிங், புஷ்டி தட் இஸ் நம்ம வந்து அதை வந்து வெளிப்படுத்துகின்றார். சோ ஒரு அர்த்தமுள்ள நிலையை வந்து அந்த இடத்துல வந்து நம்மளால வந்து பார்க்க முடிகின்றது. அரசமரம் அஸ்வதம் என்றும் அழைக்கப்படும், இல்லையா? அஸ்வத் கட்டை என்று சொல்வார்கள். அஸ்வதம் என்றாலே அரசமரம் என்றுதான் பொருள். ஏனெனில் அம்மரம் விரைவில் பட்டு போகாமல் எத்தனையோ ஆண்டுகள் வந்து நிற்கும், இல்லையா? இந்த அரசமரம் ஆலமரம் எல்லாமே 1000 ஆண்டுகள் இருக்கக்கூடிய அத்தகைய தன்மையை கொண்டது. பகவானுடைய சொரூபமாகவும் அது நாம இந்த பிரபஞ்சத்தில் வந்து புனிதத்தன்மை கொண்டது அரசமரம். அதை சுற்றி வருவதால் நம்ம வந்து நம்முடைய அநேக பாவங்களும் விலகுகின்றது. அது விடியற் காலையில வந்து நம்ம அந்த இத்தனை நாளைக்குள்ள வந்து நம்ம போய் சுத்தணும்னு கூட சொல்லுவாங்க. பிள்ளை பெறாதவர்கள் கூட வந்து அரசமரத்தை சுற்றினால் வந்து பிள்ளை பேர் உண்டு. அதுக்கு அங்கே ஒரு பிள்ளையாரும் வச்சுதான் வந்து அரசமரத்தடியில பாத்தீங்கன்னாக்கா பிள்ளையாரும் உட்கார்ந்திருப்பார், இல்லையா? சுத்தும் போது அவர்களுக்கு பிள்ளையும் வந்து என்ன பாசிட்டிவ் எனர்ஜி நம்மிடத்தில் இருக்கக்கூடிய
அதாவது நமக்கு இருக்கக்கூடிய தடை கற்களை எல்லாம் வந்து நீக்கப்படுவது அங்க இருக்கக்கூடிய அந்த எனர்ஜி லெவல்ஸ் இல்லையா, அந்த ஆக்சிஜன் எல்லாமே நம்ம சயின்டிபிக்காவும் அது ப்ரூவ் பண்ணலாம். அந்த பியூர் ஆக்சிஜனை நம்ம வந்து இன்னேல் பண்ணும்பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அந்த வியாதிகள் எல்லாம் வந்து நம்ம இடத்திலிருந்து தூரமாக விலகுகின்றது. அப்ப நம்ம உடல் ஆரோக்கியத்தை பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு வந்து குழந்தை இல்லாத பாக்கியம் இருந்தாலும் குழந்தை பேறு பெறுவதற்கான பாக்கியம் நாம் பெறுகின்றோம். ஸோ எல்லாத்திற்குமே ஒரு சயின்டிபிக் ரீசன் உண்டு. ஆனா அது சிலதெல்லாம் நமக்கு தெரியும், சிலது தெரியாது. ஆனா பிளைண்டா அரச மரத்தை சுத்தினாலே நமக்கு வந்து நல்லது நடக்கும் என்பது சொல்லப்படக்கூடியது இல்லையா. ஸோ அதாவது சென்டிமெண்டா நம்ம இதை பேசுறோம், ஆனா அதுக்கு பிலாசபியும் உண்டு, அது பின்னாடி அதனுடைய நோக்கம் என்ன என்பதும் உண்டு. பல்லாண்டு காலம் தொடர்ந்து வாழ்கிறது. பௌதிக மூலப்பொருட்களான அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சமகாபூதங்கள் இல்லையா, அந்த நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அதுக்கப்புறம் வந்து பூமி ஆகிய ஐந்தும் பகவானுடைய பாதங்கள் ஆகும். அவருடைய திருப்பாதங்கள் இந்த பஞ்சமகாபூதங்கள், அவற்றின் சக்திகளும் ஆகும். இக்குறிப்பிட்ட பிரபஞ்சம்தான் மற்ற அனைத்திலும் சிறியது என்பதால் இந்த அரசமரம் சிறியது அல்லது ஒரு குழந்தை என்று அழைக்கப்படுகின்றது. அதாவது நாம வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சம் தான் அனைத்திலுமே சிறியது என்று இந்த பதத்தில் வந்து விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூராருடைய கருத்துப்படி இங்கே விளக்கப்படுகின்றது. தெக்த பிப்பலம் என்னும் சொல், தெக்த என்னும் சொல் பகவான் இப்பொழுது குறிப்பிட்ட சிறிய பிரபஞ்சத்தில் இந்த இடத்தில் அவர் இருக்கின்றார் இல்லையா. அவர் அநேக அண்டங்களிலும் இருக்கின்றார். இந்த இடத்துல அவருடைய அவதாரம் முடிந்தால் அடுத்த அண்டத்திற்கு சென்று அவருடைய அவதார நோக்கம் என்ன, எல்லா இடங்களிலுமே அவர் வந்து தன்னுடைய அவதார நோக்கங்களை வந்து செய்து கொண்டே இருக்கின்றார். என்னென்றால் எண்ணற்ற அண்டங்களை படைத்தவர். எல்லா அண்டங்களுக்கும் அவர் செல்ல வேண்டியது அவருடைய கடமையாயிற்றில்லை. எல்லாவற்றிலும் அவர் இருக்கின்றார். மேலும் எல்லாவற்றையும் பரிபாலிக்க வேண்டியதும் அவருடைய கடமை. அதனால எல்லா அண்டங்களுக்கும் அவர் செல்கின்றார். இங்க சதுர்முக பிரம்மா, அடுத்த அண்டத்துல வந்து 8 தலை இருக்கக்கூடிய பிரம்மர் இருப்பார். அப்படி பாத்தீங்கன்னா 10,000 கோடி தலைகள் இருக்கக்கூடிய பிரம்மா வரைக்குமே அண்டங்கள் படைத்திருக்கின்றார் என்று இந்த பாகவதத்திலே நம்ம முன்னிடத்துல வந்து பிரம்மார் சதுர்முக பிரம்மாவுடைய ஒன் ஆஃப் த ஸ்லோகத்துல நம்ம பார்த்தோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி வந்து அதனுடைய விளக்க உரையில வந்து பிரபுபாதர் வந்து அழகாக அது இந்த அண்டம் கிடையாது என்பதையும் வந்து அழகாக எடுத்துரைக்கிறார். ஸோ அந்த மாதிரி நம்ம சதுர்முக பிரம்மா மட்டும்தான் எல்லா அண்டங்கள்லயும் இருக்க மாட்டார். ஸோ இதனுடைய மல்டிப்ளிகேஷன், அவருடைய தலைகள் வந்து மல்டிப்ளிகேஷன் 10 கோடி பார்த்தீங்கன்னாக்கா தலைகள் கொண்ட பிரம்மாவும் அத்தகைய அண்டத்தையும் வந்து பகவான் படைத்திருக்கிறார் என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். சோ இருக்கிறதுல சிறிய பிரபஞ்சம் எது, இந்துதான் அப்படிங்கிறதையும் வந்து இந்த இடத்துல இந்த பதம் வந்து சொல்லப்படுகின்றது. ஆனால் பகவான் நித்திய ஆனந்தமும் பூர்ணம் உடையவர் என்பதால் இப்பிரபஞ்சத்திலிருந்து அவர் பிரிந்து செல்வதற்கும் வேறு பிரபஞ்சத்தை அவர் ஏற்றுக்கொள்வதற்கும் அவரை பொறுத்தவரை எந்த வேறுபாடும் கிடையாது. இட் இஸ் ஓன். அவர் எல்லா செயல்களிலும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். இந்த வேலை முடிஞ்சதுன்னா அடுத்த வேலை. இப்ப எப்படி நாம கூட வந்து காலையில வீட்டுல எல்லா சமையல் முடிச்சு எல்லாமே நம்ம வந்து வேலைக்கு செல்கின்றோம், மீண்டும் சாயங்காலம் வரைக்கும் வெளியில வேலை செய்கிறோம், அங்க முடிச்சு நம்ம வீட்டுல வந்து மறுபடியும் செய்கின்றோம், மறுபடியும் நித்திரை, இப்படி ரொட்டேஷனா நம்மளும் வந்து ஓய்வு இல்லாம தான் ஏதோ ஒரு செயலில் ஈடுபட்டு கொண்டுதான் இருக்கின்றோம் இல்லையா. ஆனால் நமக்கு வயோதிகம் வரும்போது சிறு ஓய்வு என்பது கிடைக்கின்றது. ஆனால் பகவானுக்கு வயோதிகமே கிடையாது. ஆனால் எப்பொழுதுமே இளமையா இருக்கக்கூடிய அவர் எப்பொழுதுமே செயல்பட்டு கொண்டுதான் இருப்பார். இந்த அண்டத்தை விட்டால் அடுத்த அண்டம் இல்லையா. அந்த ஒரே நேரத்தில் இது குறிப்பிட்ட கிரகத்தில் உதிப்பதையும் வேறொரு இடத்தில் மறைவதையும் போல நமக்கு காட்சி அளிக்கும். ஆனால் அவர் எல்லா அண்டங்களுக்குள்ளேயும் சென்று தன்னுடைய செயல்பாடுகள் அனைத்திலுமே அவர் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார். பகவானும் இப்பொழுது குறிப்பிட்ட இப்பிரபஞ்சத்தை வெளியேறி வேறொன்றுக்கு செல்ல தயாராக இருந்தார் என்பது இந்த இடத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. இதுதான் வந்து விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூராருடைய கருத்துப்படி நம்ம பிரபுபாதர் வந்து அழகாக இந்த இடத்தில் வந்து எடுத்துரைக்கின்றார். சோ நானும் இதோட இன்றைக்கான இந்த செஷனை வந்து நிறைவு செய்கின்றேன். வாஞ்ச கல்பதாருபியஷ கிருபசிந்துபிய ஏவச்ச பதிதனாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.